ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, துறைப்பாக்கத்துலேருந்து சூளைக்கு ஒரு பார்சல் வந்துருந்துச்சு ஆர்டரு. அசைட் பண்ணிட்டு போனால் அது ஒரு ரெஸ்டாரண்ட்டு. சரி பார்த்தா ஃபுட் டெலிவரி தான். ஓகே சொல்லிட்டு கஸ்டமர் ஃபோன் பண்ணி அவங்க அமௌண்ட் ஆல்ரெடி அவங்க பே பண்ணிட்டாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு. நான் ஃபுட்டு மட்டும் எடுத்துகிட்டு பார்த்தா அமௌண்ட்டு 400 போட்டுருந்துச்சு. என்னடா அது ஃபுட்டு இவ்வளோ கம்மியாக இருக்குது, ட்ராப்பு 223 கிடச்சி எனக்கு டிஸ்பிளேயில். சரின்னு பார்த்தா அவங்க ஆர்டர் பண்ணது பிரியாணி. அதாவது 400 பிரியாணிக்கு 223 கொடுத்து அவங்க டெலிவரி பண்ணுறாங்கன்னா நிஜமாலுமே எனக்கு என்னென்னு புரியல. ஆனால் நான் என்னென்ன அவங்க மேலே தப்பு சொல்லலை. நம்ம எந்த லெவல் இருக்கணும் பார்த்தீங்களா? நான் எந்த லெவல் இருக்குன்னு அப்போ தான் எனக்கு யோசனை வந்துச்சு. நான்லாம் ஒரு நாளைக்கு அதிகபட்ச சாப்பாடு 100 சாப்பிடுவேன்.